கேஎஸ் ஆபி சேனலின் உங்கள் கேஎஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். சளி, இருமல், காய்ச்சலுக்கான ஹெர்பல் டீ எப்படி தயாரிக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்குறது துளசி செடி. நான் ஹெர்பல் டீயை 4 பேருக்கு தயாரிக்க போகிறேன். ஒரு கைப்பிடி அளவு துளசி இலைகளை பறிச்சுக்கிறேன். என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். துளசி இலைகள் சளியையும் காய்ச்சலையும் கட்டுப்படுத்தக்கூடியது. இந்த டெய்லி ஒரு இலையை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். உடம்பு புத்துணர்ச்சியாக இருக்கும், இளமையாக இருக்கலாம் சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்குறது கற்பூரவள்ளி இலை செடி. ஒரு 5லேருந்து ஒரு 8 இலைகளை பறிச்சுக்கலாம். இது வெற்றிலை பிளான்ட்டு. இந்த கற்பூரவள்ளி இலையில் பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்க சாப்பிட்லாம். பஜ்ஜி மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஈஸியாக சாப்பிடுவாங்க. அடுத்ததாக 2 வெத்தலையை பறிச்சுக்கலாம். வெத்தலை சளியினால் ஜீரண சக்தி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த ஜீரண சக்தியை தூண்டுறதுக்கு வெத்தலை உதவும். வெத்தலை சளியை கரைக்கும்னு சொல்லுவாங்க. கற்பூரவள்ளி சளி, இருமல், ஆஸ்துமா போன்ற நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. இப்போ நம்ம பார்க்குறது தூதுவளை. இது நாள்பட்ட சளியை கரைக்கக்கூடியது. ஆஸ்துமாவுக்கும் இந்த தூதுவளை சாப்பிட்டு வந்தால் படிப்படியாக நாளடைவில் தீர்வு கிடைக்கும். சளிக்கு பெஸ்ட்டு மருந்துன்னு சொன்னால் தூதுவளை சொல்லுவாங்க. மார்பு சளியை கரைக்கக்கூடியது. தூதுவளையில் துவையல் செய்வாங்க, சட்னி செய்வாங்க. இது நான் ஃப்யூச்சர் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த தூதுவளை பிளான்ட்டோட காய் இது.
அதோட பூ வயலட் கலரில் இருக்கும். இது வாடி போச்சு. ஒரு 10 இலைகள் கிட்ட நான் பறிச்சுக்கிறேன். இந்த இலையோட பின்பக்கம் முள்ளாக இருக்கும். செடியும் முள்ளாக தான் இருக்கும். அதை வச்சு தான் இது தூதுவளைன்னு கண்டுபிடிக்கலாம். இந்த கலரில் தான் பூ இருக்கும், வயலட் கலர். அதனோட காய். வாங்க டீ எப்படி தயாரிக்கலான்னு பார்க்கலாம். ஹெர்பல் டீக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கங்க. 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கங்க. கருப்பட்டி, துளசி இலைகள், கற்பூரவள்ளி, வெற்றிலை, இஞ்சி, மிளகு ஜீரகம் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, லெமன். மஞ்சள் பொடி கொதிக்க வச்சு இறக்கும்போது 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அந்த கிளிப்பிங் நான் எடுக்கலை, அதனால் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. துளசி இலைகள் ஒரு கைப்பிடி அளவு, கற்பூரவள்ளி ஒரு 8 இலைகள், வெற்றிலை 2, இஞ்சி ஒரு இன்ச்சு, தூதுவளை ஒரு 10 இலைகள், கருப்பட்டி ஒரு 3 டேபிள் ஸ்பூன், ஜீரக மிளகு தூள் 1 டீஸ்பூன். இப்போ எல்லா இலைகளையும் தண்ணியில் போட்டுடலாம். இஞ்சி, மிளகு ஜீரகத்தூள் எல்லாத்தையும் தண்ணியில் போட்டுடலாம். வெத்தலையில் உள்ள அந்த காம்பை மட்டும் எடுத்துகிட்டு போடுங்க. போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். ஒரு கிளாஸ் வாட்டர் 1/2 கிளாஸ் வாட்டராக கொதித்து குறையணும். டீக்கு தேவையான பொருட்களை ஒன்றா சேர்த்துடலாம். வெத்தலை போடும்போது அந்த காம்பை எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க. மிளகு ஜீரகத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். எல்லா பொருட்களும் போட்டு எல்லா பொருட்களும் ஒரு 10 நிமிஷமாக கொதிக்க வச்சு இறக்கிட்டேன். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். ஃபில்டர் பண்ணிவிட்டு லெமன் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள தகவல்களை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். இது வாரத்தில் 3 நாள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சளி, இருமல், காய்ச்சல் தொந்தரவுலேருந்து நீங்கள் விடுபடலாம். உடம்பும் நல்லா ஆரோக்கியமாக புத்துணர்ச்சியாக இருக்கும். ரொம்ப நாள் மார்பு சளியெல்லாம் கரையிறதுக்கான பொருட்கள் எல்லாம் அடங்கியிருக்கு. மழைக்காலங்களில் இதை நீங்கள் வாரத்தில் 3 நாள் எடுத்துக்கலாம்.
ஃபில்டர் பண்ணி கிளாஸில் ஊற்றுறேன். ஊற்றிட்டு லெமன் புழிஞ்சிக்கலாம். ஹெர்பல் டீ இஸ் ரெடி. ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.